ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான லட்டு பிள்ளைகளுக்கு எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தியான லட்டுக்கு நான் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா, 2 சீடு வகையும் 3 நட்ஸ் வகையும் எடுத்திருக்கேன். அந்த 2 சீடு வகை என்னென்னா லின்சீடும் பம்கின் சீடும், இந்த 2 சீடும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். இது கூட நட்ஸ் என்னென்ன அப்படின்னா பீனட்ஸு, ஆல்மண்டு, வால்நட், இந்த 3மே. இது தனித்தனியாக கொடுத்தா வால்நட்டெல்லாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த லின்சீடெல்லாம் நம்ம ஃபுட்டில் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பட் இப்படிவாது ஒரு லட்டு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது, நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அதான் அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எப்போவுமே இது கூட நான் டேட்ஸ் மட்டும் போட்டு அரைப்பேன் ஸ்வீட்டுக்காக. இந்த தடவை டேட்ஸ் இல்லைங்கிறதுனால நான் கொஞ்சம் ரைசன்ஸும் ஒரு 3 ஃபிக் ஃப்ரூட் இருந்தது, ட்ரை ஒன்று. ஸோ அதையும் போட்டேன். இதுவும் பத்தாமல் கொஞ்சம் சுகர் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் ஜாங்கிரி போட்டேன். இது இல்லாமல் நீங்கள் டேட்ஸ் போட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பவுடர் பண்ணி நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிடலாம். அவ்வளோதான். இதை பவுடர் பண்ணுறதுக்கு நான் நட்ஸை கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். அது இல்லைனா கொஞ்சம் ரொம்ப திப்பியாக தெரிஞ்சது அப்படின்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் அந்த நட்ஸை கிரைண்ட் பண்ணிவிட்டு அது கூட இந்த சீட் 2யுமே போட்டு கொஞ்சம் டேஸ்ட் பத்தலை அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸ்வீட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாங்கிரி போட்டேன். கண்டிப்பாக நீங்கள் டேட்ஸ் மட்டும் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் அது முன்னாடி அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். வீட்டில் இல்லைங்கிறதுனால நான் ஜாங்கிரி போட்டேன். இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு நீங்கள் ஒரு நம்ம லட்டு சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சாங்கன்னா 1 வாரம் ஆனாலும் வெளியே வச்சிங்கன்னா கிடவே கிடாது. அந்த வாடைக்காக கொஞ்சம் நான் ஏலக்காய் பொடி போட்டேன். போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ ஏலக்காய் நான் கொஞ்சம் பொடியாக போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஆட் பண்ணி ஒரு ஹெல்த்தியான லட்டை வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ நம்மளுக்கும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.